திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாறு அவருடைய பதிகம் மூலமாக நம்ம பார்க்குறோம். தம்பிரான் தோழர் என்று சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பறவை நாச்சியார் பங்குனி உத்திர திருநாளில் அங்கே அவர் செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு பொருள் பெறணும் அப்படின்னு சொல்லி திருவாரூரில் இருந்து திருப்புகழூர் என்ற தளத்துக்கு போய் இறைவனை வணங்கி கோயில் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அங்கே கோயில் திருப்பணிக்காக இருந்த செங்கற்களை எடுத்து தலைக்கு உயரமாக வச்சு இறைவனுடைய அருளால் தூங்கிறார். அவர் துயிலெழுந்து பார்க்கும் பொழுது அந்த சுட்ட செங்கற்கள் எல்லாம் பொன் கற்களாக மாறி இருக்கிறத பார்த்து இறைவனுடைய திருவருளை எண்ணி வியந்து பாடிய பதிகம்தான் இந்த பதிகம். இதை நம்ம சேக்கிழார் பெருமான் சுற்றும் இருந்த தொண்டர்களும் துயிலும் அளவில் துணை மலர்கண் பற்றும் துயில் நீங்கிட பள்ளி உணர்ந்தார் பறவை கேள்வனார். வெற்றி விடையார் அருளாலே வேமன் கல்லே விரி சுடர் செம் பொன்தின் கல்லாயின கண்டு புகழூர் இறைவர் அருள் போற்றி தொண்டர் உணர மகிழ்ந்து எழுந்து துணை கை கமலமுகை தலைமேல் கொண்டு கோயில் உள் புக்கு குறிப்பில் அடங்கா பேரன்பு மண்டு காதல் உற வணங்கி வாய்த்த மதுர மொழிமாலை பண்டு அங்கு இசையால் தம்மையே புகழ்ந்து என்று எடுத்து பாடினார் என்று இந்த பதிகத்தை சொல்கிறாரு. அந்த பதிகம் பாடி திருக்கடைக்காப்புல பரவி புறம்போந்த எதிரில் இன்பம் இம்மையே தருவார் அருள் பெற்று எழுந்து அருளி நிதியின் குவையும் உடன் கொண்டு நிறைவும் நதியும் குறைமதியும் பொதியும் சடையார் அடுத்து திருப்பனையூர் போனார் அப்படின்னு சொல்லி இதை காமிக்கிறாரு. இப்போ இந்த பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். தம்மையே புகழ் திச்சை பேசினும் சார்க்கினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமி உளவீர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதுமையுறவில்லையே. அதாவது புலவர்கள் மனிதர்களை போய் வாழ்த்தி பாடுறாங்க, சிவபெருமானை வாழ்த்தி பாடாமல் பாடுறாங்கன்னு சொல்லி இந்த பாடல்களில் பூரா சொல்லுவார். அதாவது சிவபெருமான் தன்னையே பாடுபவர்களுக்கு இம்மையில் நல்ல உணவும் ஆடையும் மற்ற பிறவும் தந்து காப்பாற்றுவான். அதனால அவங்களுக்கு புகழும் கூடும் துன்பமும் கெட்டு போகும். இப்படி இல்லாமல் இந்த உடம்பு நீங்கி அந்த நிலையில் சிவலோகத்தை போய் ஆளலாம் அப்படின்னு நினைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் இருக்கவங்களுக்கு அடிமைகளாக தம்மையே அங்கே கொடுத்து இருந்து அவங்கள போட்டு புகழ்ந்து அவங்களுக்கு விருப்பமானதையெல்லாம் சொல்லி அவங்களுக்கு துணையாக எப்பயும் சார்ந்து இருந்தாலும் அப்படி சார்ந்து இருந்தவர்களுக்கு ஒன்றும் தரக்கூடிய, அதாவது அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு தரக்கூடிய குணம் இல்லாத பொய்மையாக இருக்கக்கூடியவங்கள போய் பாடாமல் இந்த திருப்புகழூரில் இருக்கிற இறைவனை பாடுங்க, அவர் எல்லாம் கொடுப்பார், அந்த சிவலோகத்தை ஆள்வதற்கும் வாய்ப்பு கொடுப்பார், அதில் ஐயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த பாடல். மிடுக்கிலாதனை வீமனே விரல் விசையனே வில்லுக்கு இவனென்று கொடுக்கிலாதனை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை பொடிக்கொள்மேனியம் புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள் அடுக்கு மேலாமர் உலகம் ஆள்வதற்கு யாதுமையுறவில்லையே. வீரமோ வலிமையும் இல்லாதவன இவன் வீமன் போன்றவனும் என்றும் வில்லுக்கு அர்ஜுனனை போன்றவன் என்றும் சொன்னாலும் கொடுப்பதற்கு குணம் இல்லாதவனை, ஒரு கஞ்சாம்பட்டி சொல்லும் இல்லையே, அவனை பாரி போல வள்ளல் என்றும் சொன்னாலும் நீங்கள் வேண்டுவதை உங்களுக்கு கொடுப்பார் இந்த உலகத்தில் ஒருத்தர் இல்லை. அதை விட்டு நீற்றை நிறைய திருமேனி முழுதும் பூசியிருக்கக்கூடிய
அந்த புண்ணிய வடிவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை, அந்த திருப்புகழூர் இறைவனை பாடுனா பல உலகங்கள்லாம் அடுக்கடுக்கி இருக்கான். அதுக்கு மேலே இருக்க அமரர் உலகத்தை ஆள்வதற்கு உங்களுக்கு கொடுப்பான். அதில் ஐயம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த பாடல். காணியேர் பெரிது உடையனே கற்று நல்லனே சுற்றம் நல்கினை பேணியே விருந்தோமுமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை பூனி பூண்டுள புச்சிலம்பும் தன் புகழூர் பாடுமின் புலவீர்கள் ஆணியாய் அமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. நிலம் சிறிதும் இல்லாதவனை போய் அவனுக்கு நிலம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும், கல்வி இல்லாத ஒரு பேதைய அவன் கல்வி அறிவில் சிறந்தவன் அப்படின்னு சொன்னாலும், ஒருவரோடும் பேச, அதாவது சிடுமூஞ்சியாக இருக்கக்கூடியவனை நண்பரையும் நல்ல சுற்றத்தாரையும் பேணக்கூடியவன் என்று சொன்னாலும், தானாக உண்டு கழித்து இருக்கக்கூடியவன், அதாவது எச்சு கையால் காக்கா விரட்டாதவன் சொல்லுவாங்களே, அப்படி இருக்கிறவனை விருந்தினரை நன்கு உபசரிக்கக்கூடியவன். அப்படியே பொய் சொல்லி பாடினாலும் உங்களுக்கு வேணுங்கிறத கொடுக்கக்கூடியவன் யாரும் இல்லை. ஆனால் இந்த புகழூர் தலம் அப்படியே எருதுகளால் உழுது அந்த நிலம் வளமையாக இருக்குது. அங்கே பறவைகள்லாம் ஒலிக்கக்கூடிய சத்தங்கள் அப்படி இனிமையாக இருக்கக்கூடிய அந்த புகழூர் இறைவனை பாடினா அமரர் உலகமாகி அந்த தேருக்கு அச்சாணி போல அவன் இருந்து உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் காப்பாற்றுவான். அதுக்கு எந்த விதமான ஐயமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை புரைவெல் வெள்ளேருடை புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள் அரையனாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. உடம்பு முழுசும் நரமுடி வந்து வயதாகி உடல்லாம் நடுக்கங்கண்டு கால் தளர்ந்து முடியாமல் இருக்கக்கூடிய கிழவனை உன்னோட தோள்கள்லாம் மலை போல திரண்டு காலை போல இருக்க அப்படி நீ பொய்யா புகழ்ந்து சொன்னாலும் நீ வேண்டுவதை யாரும் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த உயர்ந்த வெள்ளி அந்த வெண்மையான இடபத்தினுடைய அந்த புண்ணியனாய சிவபெருமானது அந்த புகழூரை பாடினீங்கன்னா அமர உலகத்திற்கு தலைவராய் அதை ஆளுவதற்கு கூடிய உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறார். வஞ்ச நெஞ்சனை மாச்சலக்கனை பாவியை வழக்கில்லியை பஞ்சத்துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை பொன்சை செஞ்சடை புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள் நெஞ்சில் நோயறுத்து துஞ்சு போவதற்கு யாதுமையுறவில்லையே. வஞ்சம் பொருந்திய நெஞ்சை உடையவன், பெரும் பொய்யனாக இருக்கக்கூடியவன், பாவத்தொழிலை செய்யக்கூடியவன், நீதி இல்லாதவன், பஞ்சமா பாதகன் என்று சொல்லக்கூடியவனை நீ சான்றோனை போல இருக்க அப்படின்னு நீ உயர்ந்து பாடினாலும் அவன் உமக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டான். ஆனால் பொன்போல சிவந்த மேனியை உடைய சடையனை உடைய சிவபெருமான அந்த திருப்புகழூர் இறைவனை பாடுனீங்கன்னா உங்களுடைய மனத்தில் தோன்றக்கூடிய துன்பங்களை எல்லாம் அறுத்து எறிந்து உங்களை எந்த பிழையும் உங்களை சேராதபடி காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நலமில்லாதனை நல்லனே என்று நரைத்த மாந்தனை இளையனே குளமில்லாதனை குளவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை புலமெல்லாம் வெறி கமலும் பூம்புகள் ஊரை பாடுமின் புலவீர்கள் அளமராதமர் உலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அழகில்லாதவனை அழகனே அப்படின்னாலும் முழுசும் விழுந்த கிழவனை இளையவன் என்று சொன்னாலும் இலி குலத்தவனை உயர்ந்த குலத்தவன் என்று நீ மாற்றி சொல்லி பாடினாலும் உனக்கு கொடுக்குறவங்க இந்த உலகத்தில் ஒருத்தர் இல்லை. ஆனால் இந்த வயல் முழுசும் தாமரை நிறைஞ்சு இருக்குது, மணங்கமலக்கூடிய அந்த திருப்புகழூர், அந்த புகழூரில் இருக்கக்கூடிய இறைவனை நீ பாடுனீன்னா
அமரர் உலகத்தை ஆளுவதற்கு உனக்கு கொடுப்பான். அதில் எந்தவித ஐயமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுது. நோயனைந்தடந்தோழனே என்று நொய்த்தமாந்தனை விழுமிய தாயன்றோ புலவர்கோ தாயன்றோ புலவர்கோ எல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போயுலன்று கண் குளியாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள் ஆயமின்றி போய் அண்டமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. தொழுநோயால் வருந்துகின்றவனை போய் பெரிய தோள்களை உடைய மல்லனே அப்படின்னு சொன்னாலும், ஒன்றும் ஈயாத சிறுமை குணம் படைத்தவனை போய் நீயும் புலவர்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை பொருந்திய தாய் போல இருக்கக்கூடியவன், புலவருக்கெல்லாம் கொடுத்து உதவக்கூடியவன் அப்படின்னு சொன்னாலும் உமக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் இந்த உலகத்தில் அப்படி எதுவும் ஆள் இல்லை. உன்னை கண்ணு குழி விழுந்து மெலியாமல் என் தந்தையாகிய சிவபெருமானுடைய புகழூர் பெருமானை பாடுனீங்கன்னா வருத்தமின்றி சென்று வானுலகத்தை ஆள்வதற்கு ஐயம் ஏதும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எள் விழுந்த இடம் பார்க்குமாகிலும் ஈர்க்கும் ஈகிலாகினும் வல்லலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புல்லெல்லாம் சென்று சேரும் புகழூரை பாடுமின் புலவீர்கள் அல்லல் பட்ட அமுள் அழுந்தாது போவதற்கு யாதுமை யுறவில்லையே. எள் விழுந்த இடத்த பார்த்து அந்த இடத்த தேடுவானா, அந்த எள்ளு எந்த இடத்துல விழுந்திருக்குன்னு. அப்படி இருக்க லோபி, ஒரு ஈக்கும் ஈயாத இருக்கக்கூடியவனை அள்ளி வீசும் வள்ளலே அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் எங்கட்கு வலிமையாக இருக்கக்கூடியவன் அப்படி நீங்கள் வாழ்த்தி சொன்னாலும் கூட அவங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. இந்த பறவைகளெல்லாம் சென்று சேர்கின்ற இடமான இந்த புகழூரை பாடுங்க. உங்களுக்கு எந்த துன்பமும் இல்லாமல் அழுந்தாது உங்களை காப்பாற்றக்கூடிய இறைவன் அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கற்றிலாதனை கற்று நல்லனை காமதேவனை ஒக்குமே முற்றிலாதனை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. பொத்திலாந்தைகள் பாட்டரா புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள் அத்தனாயாமர் உலகம் ஆள்வதற்கு யாதுமை யுறவில்லையே. ஒரு காலத்தில் ஒன்றையும் கற்று அறியாதவன் அவனை கற்று வல்லவனே என்று சொன்னாலும், அழகில் காமனை போல மன்மதனை போல இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொன்னாலும், அறிவு முதிராதவனை அறிவில் முதிர்ந்தவன் என்று நீ எப்படி புனைந்து நீ சொன்னாலும் அதனால் யாரும் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. மரப்பொந்தில் ஆந்தைகள் ஓசை இடையராது ஒழிக்கக்கூடிய இந்த திருப்புகள் ஒரு இறைவனை பாடுங்க. உங்களுக்கு இந்த அமர உலகத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. தையலாருக்கோர் காமனே சால நலவழகுடைய ஐயனே கையுலாவிய வேலனே என்று களரினும் கொடுப்பாரில்லை. பொய்கை வாவியின் மேதி பாய்ப்புகள் ஊரை பாடுமின் புலவீர்கள் ஐயனாயமர் உலகம் ஆள்வதற்கு யாதுமை யுறவில்லையே. அருவருக்கக்கூடிய தோற்றத்தையுடையவன மகளிருடைய உள்ளத்தில் காமனை போல தோன்றுவன் அப்படின்னு சொல்லி மன்மதனை போல இருக்கக்கூடியவன் நீ பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலும், ஆடவர்களுக்கெல்லாம் அழகு எல்லா ஆடவர்களுக்கும் மேலே அழகு மிகுந்தவன் அப்படின்னு சொன்னாலும், முருகனுக்கு வேற மற்றொரு முருகனோ அப்படின்னு சொல்லி அவனுடைய அழகை வர்ணித்தாலும் அப்படிப்பட்ட யாரும் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த பொய்கள் நிறைந்த குளங்கள் நிறைந்த இடத்துல எருமைகள்லாம் வீழ்ந்து அப்படி செழிப்பாக இருக்கான் அந்த புகழூர். அந்த இருக்கக்கூடிய இறைவனை பாடுங்க, அமரல் உலகத்துக்கு தலைவனாக உங்களை ஆக்குவான் அப்படின்னு சொல்கிறாரு. செருவி நீர் செழுங் கமலமோங்கு தென் புகழூர் மேவிய செல்வனை நரவம்பூம்பொழில் நாவலூரன் வனப்பகை அப்பன் சடையன் தன் சிறுவன் வன் தொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர் அரவனாரடி சென்று சேர்வதற்கு யாதுமை யுறவில்லையே. இந்த வயலில் செந்தாமரை செழித்து வளர்ந்திருக்கக்கூடிய இந்த திருப்புகழூரில் இருந்திருக்கக்கூடிய சிவபெருமானை பூஞ்சோலைகள் நிறைந்த அந்த தேனையுடைய பூஞ்சோலைகள் இருந்த இருக்கக்கூடிய அந்த ஊர் திருப்புகழூர், அந்த நாவலூரனும் வனப்பகைக்கு தந்தையுமாக இருக்கக்கூடிய சடையனாருக்கு மகனும் ஆகிய அந்த வன்தொண்டன் ஆகிய நம்பி ஆரூரன் பாடிய இந்த 10 பாடல்களை பாடக்கூடியவங்க அற வடிவினனாகிய அப்பெருமானது
அரிய திருவடிகள் சென்று சேருவதற்கு எந்த ஐயமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த பாடல்களை பாடுங்க. உங்களுக்கு இறைவன் திருவடி நிழலில் போய் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலமாக சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.